இந்த பிக்கில் இருக்க இந்த ஏர்க்ராஃப்ட் தான் ஃபர்ஸ்ட் ஐஏஎஃப் யூஸ் பண்ண ஃபர்ஸ்ட் ஏர்க்ராஃப்ட். இந்த ஏர்க்ராஃப்ட் 1920s வெஸ்ட்லேண்ட் ஏர்க்ராஃப்ட் ஒர்க்ஸ் என்ற கம்பெனி தயாரித்தாங்க. இந்த ஏர்க்ராஃப்ட் பார்த்தீங்கன்னா 2 சீட் ஜெனரல் பர்பஸ் மிலிட்ரி அண்ட் சிங்கிள் இன்ஜின் கொண்ட பைப்ளைன். இந்த ஏர்க்ராஃப்ட் வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வச்சிருந்த ஏர்க்ராஃப்ட் பேர் தான் ஏர்கோ DH-9A. இது ஒரு பிரிட்டிஷ் டிசைன் பண்ண ஏர்க்ராஃப்ட். இந்த ஏர்க்ராஃப்ட் தான் ஃபர்ஸ்ட் யுனைடெட் கிங்டம் ஏர் அண்ட் ஸ்பேஸ் ஃபோர்ஸில் வச்சிருந்த ஏர்க்ராஃப்ட். இந்த ஏர்க்ராஃப்டை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக தான் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் பார்த்தீங்கன்னா வெஸ்ட்லேண்ட் ஏர்க்ராஃப்டை ஜெனரல் பர்பஸ்க்காக வாங்கினாங்க. இதோட ஆர்ஜின் பார்த்தீங்கன்னா யுனைடெட் கிங்டம். ஃபர்ஸ்ட் ஃப்ளைட் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 7th March 1927. இந்த ஏர்க்ராஃப்டை எந்தெந்த கண்ட்ரி யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா ராயல் ஏர்ஃபோர்ஸ், அதாவது யூகேவோட ஏர்ஃபோர்ஸ், ராயல் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ், ராயல் கனடியன் ஏர்ஃபோர்ஸ் அண்ட் ராயல் ஆஸ்திரேலியன் ஏர்ஃபோர்ஸ். 1927 இது வரைக்கும் மொத்தம் 558 ஏர்க்ராஃப்ட் உருவாக்கியிருக்காங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களை சந்திக்கிறேன். டாடா, பை பை.